நீங்கள் இன்னும் ஸ்கூல் பெல் என்டர்டெயின்மெண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி ஃபோனிக்ஸ் சவுண்ட்ஸில் என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிரிப்பாக ஒரு ஜோக் சொல்லிடலாமா? சரி வாங்க, இன்றைக்கி என்ன ஜோக்குன்னு பார்க்கலாம். ஒரு காக்கா இன்னொரு காக்கா கிட்ட ஒரு ரகசியம் சொன்னிச்சான். என்ன குட்டி பசங்களா, அந்த ரகசியம் என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. யோசிச்சிட்டிங்களா? என்ன சொல்லியிருக்கோம் ஒரு காக்கா இன்னொரு காக்கா கிட்ட ரகசியம்? கா கா கான்னு கத்தி தான் இருக்கும். வேற என்ன தெரியும் அவங்களுக்கு? இந்த குட்டி சிரிப்போட இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன லெவலில் லெட்டர் சி, லெட்டர் கே, லெட்டர் கியூ இது மூணுத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே சவுண்டாக க் அப்படிங்கிற சவுண்டு வந்ததா நம்ம படித்தோம் இல்லையா? அதை நம்ம ஒரு வாட்டி ரீகால் பண்ணிடலாம். லெட்டர் சியோட சவுண்ட் க், லெட்டர் கேயோட சவுண்ட் க், லெட்டர் கியூவோட சவுண்ட் க். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த லெவலில் லெட்டர் எல், லெட்டர் எம், லெட்டர் என் இந்த மூணோட ஃபோனிக் சவுண்டு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெட்டர் எல். எல்லோட சவுண்ட் இல். இல் இல்லு அப்படின்னு சொல்லாமல் இல் லைட்டாக சொல்லுங்கள். அடுத்த லெட்டர் எம். எம்மோட சவுண்ட் ம். ம் ம். அடுத்த லெட்டர் என். என்னோட சவுண்ட் ஃபோனிக் சவுண்ட் என்னென்னா ம், இன், இன். மூணுத்துக்குமே தமிழில் நான் எல்லுக்கு இல்லுன்னும், எம்முக்கு இம்முன்னும், எண்ணுக்கு இன்னுன்னும் என்ன பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு மெமரி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இல், இம், இன் அப்படின்னு சொல்லாமல் ஜஸ்ட் மாடிஃபை பண்ணி, ஏன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்லையா, அப்படியே லைட்டாக சொல்கிற மாதிரி இல், ம், ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பழகிக்கோங்க. சொல்லி பழகலாம், அப்போ தான் நல்ல மெமரி ஆகும். என்னோட சேர்ந்து சொல்கிறீங்களா? எல், இல், எம், ம், என், ம், எல், இல், எம், ம், என், ம். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கோங்கப்பா. எல், இல், எம், ம், என், ம். திரும்ப திரும்ப பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு இந்த லெட்டருக்கான சவுண்ட் இதுதான் அப்படின்னு டக்குன்னு உங்களால் ரெகக்னைஸ் பண்ணி ஈஸியாக படிக்க முடியும். மறுபடியும் சொல்லுங்கள். எல், இல், எம், ம், என், ம். திரும்ப திரும்ப எல், இல், எம், ம், என், ம். மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலுமே கரெக்டாக சொல்ல பழகிக்கணும் பசங்களா. இப்போ மாற்றி மாற்றி சொல்லி பார்க்கலாம். எம், ம், எல், இல், என், ம், எல், இல், எம், ம், என், ம். இதை போல் மாற்றி மாற்றி சொல்லிங்கன்னா நல்லா உங்களுக்கு மெமரி ஆகும் பசங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த லெவலில் 3 லெட்டர்ஸ் படித்தோம், சி, கே, கியூ. இன்றைக்கி நம்ம பார்த்த என்ன லெட்டர்ஸ்னால் எல், எம், என். மொத்தம் எத்தனை ஆச்சு? 6 லெட்டர்ஸ் ஆச்சு. இந்த 6 லெட்டர்ஸையும் சேர்த்தே இன்றைக்கி ஒரு பயிற்சி நீங்கள் எடுத்தே ஆகணும், அப்போ தான் மறக்காமல் இருக்கும். எப்போவுமே பசங்களா, இன்றைக்கின்னு இல்லை, இன்றைக்கி நம்ம ஏதோ புதுசாக படிக்கிறோன்னா அதை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கக்கூடாது. நேற்று முந்தா நேற்று படித்ததல்லையும் ஒரு வாட்டி ரிஹர்சல் பண்ணிட்டோங்கன்னா அதுவும் மறக்காது, இன்றைக்கி படித்ததும் மறக்காமலே இருக்கும். அதை நீங்கள் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேப்பரில் இந்த 6 லெட்டர்ஸ்லையும் எழுதிடலாம். லெட்டர் சி, லெட்டர் கே, லெட்டர் கியூ, லெட்டர் எல், லெட்டர் எம், லெட்டர் என். இந்த 6ஐயும் நம்ம ரிப்பீட்டடாக படிக்க போகிறோம், அப்புறம் மாற்றி மாற்றி படிக்க போகிறோம். இது போல் ட்ரில் ப்ராக்டிஸை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வரிசையாக படிச்சிருந்தா சி, கே,
Q, L, L, M, N, C, K, Q, L, L, M, N, இப்படி படிச்சுட்டே வர்றப்ப நம்ம மாற்றி மாற்றி எது கேட்டாலுமே டக்கு டக்குன்னு சொல்ல தெரியணும். இப்போ மாற்றி மாற்றி படித்து பார்க்கலாம். Q, N, C, M, L, L, K. இதை போல் மாற்றி மாற்றி சொன்னிங்கன்னா உங்களுக்கு நல்ல லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் நல்லா உங்களுக்கு மெமரி ஆகிடும் பசங்களா. இது வரைக்கும் என்ன பண்ணியாச்சு, இந்த லெட்டருக்கு இந்த சவுண்டானு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அப்புறம் படித்து பார்த்தாச்சு நேராக. அப்புறம் மாற்றி மாற்றியும் படித்து ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. அடுத்த ப்ராக்டிஸ் என்னென்னா கண்டிப்பாக ரைட்டிங் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக இருக்கணும். சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லிக்கிட்டே எழுதுகிறப்பையும் நல்லா உங்களுக்கு மெமரி ஆகும். வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக எழுதி பார்க்கணும் பசங்களா. அப்போ தான் உங்களுக்கு இந்த கிளாஸோட முழு பயனை நீங்கள் அனுபவிக்க முடியும். எழுதி பார்க்குறப்ப நீங்கள் லெட்டர்ஸை மட்டும்தான் எழுதணும். வாயை திறந்து அந்த லெட்டரோட சவுண்டை சொல்லணும். இப்போ கேன்னு எழுதுனிங்கன்னா கேன்னு வாயை திறந்து சொல்லக்கூடாது, அப்படின்னு சொல்லணும். கேன்னு எழுதிட்டு அப்படின்னு சொல்லணும். எல்லுன்னு எழுதிட்டு இல் அப்படின்னு சொல்லணும். சீன்னு எழுதிட்டு அப்படின்னு சொல்லணும். என் எழுதிட்டு அப்படின்னும், எம்னு எழுதிட்டு அப்படின்னும், க்யூன்னு எழுதிட்டு அப்படின்னும் அதை போல் சவுண்ட்ஸை சொல்லிக்கிட்டு எழுதணும். நீங்கள் லெட்டரை சி, கே, க்யூ அப்படின்னு சொல்லிட்டு எழுதாமல் அதனுடைய சவுண்ட்ஸ் சொல்லிட்டு எழுதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறையா ரெகக்னைஸ் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு எப்படி சொல்லிக்கிட்டே எழுதணும்னு சொல்லி காட்டுறேன் பசங்களா. இப்போ கேன்னு எழுத போகிறோன்னா கேன்னு சொல்லக்கூடாது, கேன்னு எழுதிட்டு அப்படின்னு சொல்லணும். இதை போல் மாற்றி மாற்றி எழுதி பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும் பசங்களா. இதை போல் எழுதி பழகணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ டபுள் கே வந்துச்சுன்னா அதை ரெண்டுத்தையும் இது ஒரு வாட்டி இது ஒரு வாட்டி அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ரெண்டுத்துக்குமே ஒரே சவுண்டு தான் அப்படி தான் வரும். அதே போல் தான் சீக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே சவுண்டாக அப்படின்னு சொல்லிக்கணும். இது இன்னொரு கிளாஸில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இருந்தாலும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இதை போல் எழுத்துக்களை எழுதி அந்த சவுண்டை நம்ம என்ன பண்ணணும், தெளிவாக உச்சரித்து பழகணும். இப்படி நீங்கள் அடிக்கடி எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோனிக்ஸ் சவுண்ட்ஸை ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.